நம்ம நினைக்கிற மாதிரி இந்த மோட்டோ ஜிபி ரேசஸ் பாட்டு கேட்கலங்க. அதுல என்ன இருக்குன்னு தெரிஞ்ச கண்டிப்பா நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. அவங்க மென்டல் சிமுலேஷன்ல இருக்காங்க. அதாவது அவங்க ரேஸுக்கு போறதுக்கு முன்னாடி எப்பவுமே இந்த மாதிரி தான் ஹெட்செட்ல கேட்பாங்க. அப்படி என்னடா அந்த ஹெட்செட்ல இருக்கு அப்படின்னா, கியர் ஷிஃப்டிங் பாயிண்ட்டும் எந்த இடத்துல பிரேக் ஜோன் இருக்குன்னு சொல்லிட்டு என்னோட சவுண்டையும் தான் ரெக்கார்ட் பண்ணி கேட்கறாங்க. இது மூலமா அவங்க மசில் மெமரி பில்டப் ஆகி ஆட்டோ மோட்ல ரேஸ்ல கண்ணை மூடிட்டு ஓட்ட முடியும். சிம்பிளா சொல்லணும்னா ரியல் ரேஸ் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பிரெயின் மூலமா ரேஸ் நடத்திட்டு இருக்காங்க. என்னோட சேனலை மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.